Hello everyone, welcome to Inner Magic. இந்த வீடியோவில் ஜிஞ்சர் ரசம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என் சேனலை இப்போ வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஒரு தடவை கிளிக் பண்ணுங்கள். இந்த ரசத்துக்கு 1/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பை நம்ம வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு ஒரு திக்கான ரசம் கிடைக்கும். அதுக்காக தான் துவரம் பருப்பு வேக வைக்கும் போது கொஞ்சம் மஞ்சள் தூளும் சீரகமும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு, அது பொரிஞ்சதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் ஜீரகம். இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம். ஜிஞ்சர் 1 இன்ச் அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறோம். தக்காளி 2 தக்காளி நறுக்கி போட்டுக்கிறோம். இது தக்காளி தோல் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விடணும். குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது, இல்லை சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஜிஞ்சர் ரசம் நம்ம செஞ்சு தரும்போது அவங்களுக்கு நல்ல இம்யூனிட்டி பில்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இது நம்ம அந்த மாதிரி டைமில் கொடுக்கலாம். இப்போ தக்காளி தோல் சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி திருப்பியும் அதை நம்ம குக் பண்ணிக்கணும். அது கொஞ்சம் பாயில் ஆனதுக்கப்புறமா துவரம் பருப்பு மசிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எகெயின் இது இன்னொரு பாயில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இதில் நம்ம லெமனும் சேர்ப்போம். அதனால நமக்கு விட்டமின் சி நல்லா அதிகமாக கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது இம்யூனிட்டி நல்லா பில்ட் ஆகும். இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி இப்போ சேர்த்துக்கிறோம். 2லேருந்து 2.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுவும் நல்லா பாயில் ஆகணும். அதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள்தூள் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு காரம்னு பார்த்தீங்கன்னா அந்த பச்சை மிளகா போடுறோம் இல்லையா, அதுதான் காரம். புளிப்புன்னு சொல்லிட்டு நம்ம புளியெல்லாம் சேர்க்கறதில்ல, அதுக்கு பதில் லெமன் சேர்க்குறோம். இப்போ அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா மஞ்சள்தூளும் உப்பும் இதில் போட்டுக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எகெயின் ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வச்சுருக்கோம். எப்பயுமே லெமன் ஜூஸு அதெல்லாம் சேர்க்கும் போது அடுப்பு ஆனில் இருக்கும் போதே சேர்க்காதீங்க. அதுக்கு பதிலாக அது ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சேர்க்கும் போது அதில் இருக்க ஃபுல்லான விட்டமின் சி நமக்கு கிடைக்கும். இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு ஜிஞ்சர் 1 இன்ச் அளவுக்கு திருப்பி ஆட் பண்ணுறேன். கொரியண்டர் லீஃப் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம சேர்க்குறோம். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு புளிப்பு சுவை கொடுக்கறதுக்காக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு லெமன் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ராக்ட் விற்கிறாங்க, அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் இந்த எக்ஸ்ட்ராக்ட் தான் யூஸ் பண்ணுறேன். இதுவும் நல்ல லெமன் மாதிரியே தான் உங்களுக்கு இருக்கும். இதில் 25 லெமன் ஜூஸஸ் இதில் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் புளிப்பு சுவை சேர்த்துட்டேன். இப்போ ஜிஞ்சர் ரசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.